சலாம். ஓகே, கொஞ்சமாவது உங்களுக்கு மண்டையில் மூளை இருக்கா? மூளைன்னு இருக்கிறது எதுக்கு? யோசிக்கிறது தானே. உங்களுக்கெல்லாம் நான் ஆதி காலத்துலேருந்து ஒரு விஷயத்தையும் நான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லியும் ஏன் உங்களுக்கு அது புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை, சிந்திக்கிற தன்மை இல்லை? ஏங்க, பேங்க் லோன் பாஸ் ஆகலைன்னா அதுக்கெல்லாமா என்னை கூப்பிடுவீங்க? அந்த லோனை பாஸ் ஆகி செஞ்சு கொடுக்க சொல்லி அருகட் நல்லா வருது வாயில். உன் லோன் பாஸ் ஆகலைனாக்கா என்ன காரணம்? உன்னோட டாக்குமெண்ட் ரெஃபைக்காக இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு போயிட்டு நீனா போமோ கான்டாக்ட் பண்ணுவியா? லோனு எனக்கு பாஸ் ஆகிற மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு. ஏடா மடப்பையில், அது எப்படா சாத்தியமாகும்? லோனு லூசான் லோன் எத்தனை பேர் இருக்கானுங்க? அத்தனை பேர்த்தோட படத்தை ஒரு நாள் தேடி கண்டுபிடிச்சி கொண்டாட முடியுமா? லூஸு மாரி பேசுகிற. செய்யலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இது அவ்வளோ பெரிய சாத்தியம் இல்லை. நம்ம கேட்குற பொருள் உங்களால் கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? தயவு செஞ்சு லோன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டாக கொண்டு போய் போடுங்க. லோன் பாஸ் பண்ணல அதுக்கெலாம் எனக்கு ஃபோன் அடிக்காதீங்க. கொஞ்சம் மூளையை யோசிங்க. விளங்குதா? மூளை எதுக்கு இருக்குது? நல்லா சிந்திங்க.